ஹாய் எல்லாருக்கும். சம்மரில் நிறையா ஃப்ரெஷ் ஜூஸஸ் எடுத்துக்கோங்க. சால்ட் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. அப்போ தான் அதில் உள்ள கெமிக்கல்லாம் ரெடியூஸ் ஆகும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் நம்ம எல்லார் வீட்லேயும் செய்கிறது தான். அதில் சின்னதாக ஒரு டிப்பு, இந்த மாதிரி பாயில்டு ஹாட் வாட்டரில் கொஞ்ச நேரம் அந்த பொட்டேட்டோவை போட்டு சோக் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா அதை ட்ரை பண்ணதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப ஆயில் இன்டேக் ஆகும்.